ஹாய் நண்பர்களே. ஸோ அஃபிஷியலாக இப்போ ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாரிசு அப்டேட்லாம் பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைய நாள் உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியான நாளாக அமைந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா நாளும் பாசிட்டிவான நாள் தான். பாசிட்டிவிட்டியோடு நாளை ஆரம்பிங்க. ஒரு சின்ன ஒரு விஷயத்தோட கண்டென்ட்குள்ளே போயிடலாம். சின்ன ஒரு விஷயத்துக்கு அப்புறம் கண்டென்ட்குள்ளே போயிடலாம். ஸோ மற்ற நம்ம கஷ்டம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு எதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா மற்றவங்களோட கஷ்டத்தோட ஒப்பித்து போகிறீங்க. ஏன்னா லைஃப்பில் சில பேருக்குலாம் 3000 4000 கூட கடன்லாம் இருக்குது. ஸோ அவங்களே ஜாலியாக இருக்காங்க, ரிலாக்ஸாக இருக்காங்க. ஸோ நம்ம எது கஷ்டப்படணும். ஸோ எது வந்தாலுமே ஒரு சின்னதாக பாருங்கள். ஏன்னா ரொம்ப பெரிய உலகம். இந்த பெரிய உலகத்தில் உங்கள் கஷ்டம் ரொம்ப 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 சின்னது. நம்மளும் ரொம்ப ரொம்ப சின்னது. ஸோ அதனால் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. லைஃப் போயிட்டே தான் இருக்கும். ஸோ என்ன நடந்தாலும் லைஃப் போயிட்டே தான் இருக்கும். ஸோ சில் நண்பா. மெயின் கண்டென்ட்குள்ளே போயிடலாம். அதாவது வாரிசு. ஸோ வாரிசோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இதில் சில கேரக்டர்ஸ் ரிவீல் பண்ணாமல் இருந்தாங்க. முக்கியமாக எல்லாரும் கேட்ட கேள்வி குஷ்பு கேரக்டர் ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. எஸ்ஜே சூர்யா அவர்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணாமல் இருந்தாங்க. பிரபு அவர்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணாமல் இருந்தாங்க. அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் முக்கியமான கேரக்டர்ஸாக இல்லை அவங்க மூலமாக ஏதாவது ட்விஸ்ட் படத்தில் இருக்கா அப்படிங்கிற நிறைய கொஷின்ஸ் ட்ரைலர் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா இருந்தது. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே ஒரு விடை கொடுக்குற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒரு போஸ்டரோடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்டரை பார்த்த உடனே ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ஏற்ற ஃபிலிம்டா. ஸோ ட்ரைலரை பார்த்தோன்னே தோணுச்சானா அந்த போஸ்டர் சரியான நேரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. செம்மையாக பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. குடும்பமாக வாரிசை தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு போஸ்டர் மூலமாகவே தெரிகிறது. அப்படியே ஒரு ஃபேமிலி போஸ்டர் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இது பேனராக வைக்க போகிறாங்க. ஸோ சில பேர் கவர் பிக்காக வைக்க போகிறாங்க. ஸோ அந்த போஸ்டர் ட்ரைலரில் பார்த்தா எல்லா கேரக்டரும் வச்சுருக்காங்க. முக்கியமாக தளபதி அவருக்கும் ராஷ்மிகா அவருக்கும் ஜோடியாக கைகோத்து நிற்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா ட்ரைலரில் பார்க்காத ஒரு கேரக்டர் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பிரபு அவர்கள். ஸோ பிரபு அவர்களை இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரபு அவர்கள் மேபி சரத்குமார் அவர்களோட அண்ணன் இல்லை தம்பி கேரக்டரில் நடிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் சைடில் பிரபு அவர்கள் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு போஸ்டர் பார்க்கும்போது ஒரு மேரேஜ் செட்டப்பில் இருக்கிறது. மேபி அப்பா அம்மாவோட 60வது கல்யாணமாக இருக்கும். சரத்குமார் அவர்களோட 60வது கல்யாணத்துக்கு இல்லை என்கால் எண்டில் எப்பயுமே ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்கும் பார்த்தீங்களா. படத்தோட எண்டில் ஒரு பயங்கரமான ஃபோட்டோ ஷூட்டோட படத்தை முடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி கடைசி என்காலில் இருக்க ஃபோட்டோவாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த ஒரு கிளிப் உண்மையாலுமே ரொம்ப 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 ஒரு குடும்பம் ஃபேமிலி அனிஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ண போகிறது. ஸோ இதை இந்த ஃபோட்டோவை பார்த்தும் நிறைய பேர் கலாய்க்கலாம். இந்த போஸ்டரை பார்த்தும் நிறைய பேர் கலாய்க்கலாம். ஸோ ஏன் எந்த ஒரு ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் ரிலீஸ் ஆன ட்ரைலர் கட்டில் இருந்தே இந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணலாம். ஆனால் இன்னும் 3 days இருக்குது எந்த ஒரு ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. மேபி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துகிறாங்க போல். ஆனாலுமே இந்த ஒரு போஸ்டர் இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு எகிரி இருக்கிறது. ஸோ யாருக்கு இந்த ஒரு போஸ்டர் ரொம்ப பிடித்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மேலே நியூஸ் தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்டு வேறு விஷயம் விட்டால இல்லைல்ல. ஓகே, இது மாதிரி நியூஸ் தகுந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வளரல எல்லா வீடியோ அப்படி நான் பண்ணிட்டு இருக்கேன்.